அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போவது விநாயக சதுர்த்தி பூஜைக்கு உகந்த 21 பழங்களை பற்றிய பதிவுதான் இது. இத்தனை பழங்கள் வைத்துத்தான் விநாயக சதுர்த்தி பூஜையை கொண்டாட வேண்டுமா என்று கேட்டால் கண்டிப்பாக இல்லை. உங்களால் என்ன முடியுமோ அதை வைத்து நாம் நிவேதனம் செய்யலாம். 21 பழங்கள் என்ன என்பதை பற்றிய விழிப்புணர்வுக்காகத்தான் இந்த பதிவு. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். விநாயக சதுர்த்தி தினத்தன்று விநாயக பெருமானின் முழு அருளையும் பெறுவதற்கு விநாயகருக்கு பிடித்த இந்த 21 பழங்களை பூஜையில் படைக்க வேண்டும். எல்லா கடவுள்களுக்கும் முழு முதற் கடவுளாக வணங்குபவர் விநாயக பெருமான். பல்வேறு வகையான பெயர்களை உடைய இந்த கணேச மூர்த்தியின் விநாயக சதுர்த்தி தினத்தில் வளமும் நலமும் பெற இந்த 21 வகையான பழங்களை வைத்து நாம் படைப்பது மிகச்சிறந்தது. நம்முடைய வாழ்வில் ஏற்படும் கஷ்டங்களையும் கர்ம வினைகளையும் நீக்குபவராய் நம்மை பாதுகாக்கும் விநாயக பெருமானுக்கு இந்த 21 பழங்களும் உகந்ததாக இருக்கின்றது. வாழ்வில் வெற்றியை அளித்து தீமைகளை ஒழித்து வாழ்நாள் முழுவதும் நம்மை ரட்சிக்கும் விநாயக பெருமானுக்கு உகந்த நாள் விநாயக சதுர்த்தி. இந்த சதுர்த்தி தினத்தன்று விநாயகருக்கு உகந்த 21 மலர்கள், 21 இலைகள், 21 பழங்களை வைத்து வழிபடுவர். இதன் மூலம் நம்முடைய பாவங்கள் அனைத்தும் விலகி நன்மை உண்டாகும். இலைகள், மலர்கள் மற்றும் பழங்களில் எத்தனையோ வகைகள் இருப்பினும் இந்த 21 பழங்கள் விநாயக பெருமானுக்கு மிகவும் உகந்ததாகும். வாங்க அது என்னன்னு பார்க்கலாம். முதலாவதாக மாம்பழம், பலாப்பழம், வாழைப்பழம், இலந்தப்பழம், பிரப்பம்பழம், நாவல் பழம், சாத்துக்குடி பழம், கொய்யாப்பழம், மாதுளம்பழம், அன்னாச்சி பழம், சப்போட்டா பழம், சீதாப்பழம், விளாம்பழம், திராட்சை பழம், பேரிக்காய், கரும்பு, அத்திப்பழம், சோளம், உலர் பழங்களான முந்திரி, பிஸ்தா, பாதாம் மற்றும் உலர் திராட்சை ஆகியவை மற்றும் கமலா ஆரஞ்சு, பேரிச்சம்பழம். இந்த 21 பழங்களும் நமது ஆரோக்கியத்திற்காகவும் பாதுகாப்பிற்காகவும் ஏராளமான மூலிகை செடிகள், மலர்கள், கொடிகள், இலைகள் போன்றவற்றை நாம் கட்டாயம் பயன்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்திலும் சடங்குகள், பூஜைகள் உள்ளிட்டவற்றில் படைப்பதற்கான வழிமுறைகளை விட்டு சென்றுள்ளனர் நம் முன்னோர்கள். அதன்படி விநாயக பெருமானுக்கு படைக்க வேண்டிய 21 பழங்களின் வகைகள் குறித்தும் நாம் இங்கு கண்டோம். விநாயகருக்கு பிடித்தவற்றை நாம் படைத்து மனமுருகி வழிபட்டால் எல்லா வகையான துன்பங்களிலிருந்தும் விலகி ஆரோக்கியத்துடனும் சகல ஐஸ்வர்யங்களை பெறலாம். இந்த நல்ல கருத்தோட இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணி பாருங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.